வாழ்க வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் நமக்கு அருளிய ஞானக்களஞ்சிய கவியிலிருந்து 1345 அறிவு நிலைக்கேற்ற இறை வழிபாடு. இறை வழிபாடு உயிர் வழிபாடு இணைந்த நெறி மதமாகும். இந்திரிய வயப்பட்ட அன்னமய கோஷத்தார் இறை வழிபாட்டை புலன்கள் கவர்ச்சியுடனே செய்வார். எண்ணத்தால் பிராணமய கோஷத்தை எட்டிவிட்டோர் இறை வழிபாடு அறிவறியும் இன்ப சிந்தனையிலாம். இயற்கை தத்துவம் தெரிந்த ஆனந்தமயமானோர் இறை வழிபாட்டை மோன நிலை நின்றே ஏற்றிடுவர். இவையெல்லாம் அறிவு நிலை தகுதியின்றி வேறில்லை. ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்கலாங்க. ஒரு பழத்தை எடுத்துக்கிறோம். அந்த பழத்தை சுவைக்கிற ஆரம்பத்துல தோல் தான் பழமா, தோலை உரிச்சு பார்க்குறோம், அது பழமா அப்படின்னு பார்த்தோம்னா அது பழம் கிடையாது. சரி, உள்ள இன்னும் உரிச்சிட்டு உள்ள போறோம், சதை இருக்கு, விதை இருக்கு. விதை தான் பழமா அப்படின்னா அதுவும் பழம் இல்லை. அப்போ தோல், சதை, விதை மூணுமே இருக்கு. ஆனா விதையையும் தோலையும் நம்ம நீக்கிட்டு உள்ள இருக்கிற சதையை தான் சாப்பிடுறோம். அப்போ அதுதான் உண்மையான பழம், அதுதான் உணவு அப்படிங்கிறத உணர்றோம். அது போலதான் இந்த பாடல்ல அன்னமய கோஷத்துல இருக்கிறவங்க, அதாவது புலன் வயப்பட்ட சிந்தனையில் இருக்கிறவங்க அந்த சிந்தனையோடு ஒட்டிய அளவுலதான் இறைநிலையே உணர்வாங்களாம். அதுக்கு கொஞ்சம் மேல போய் கொஞ்சம் உணர்றவங்க எண்ணத்தால அப்ப புலன் கவர்ச்சினால நாம இறைநிலையை உணர்ந்தோம்னா துன்பம் தான் அதிகமா நம்மளுக்கு வருது அப்படின்னு உணர்ந்த பின்னர் தான் எதையுமே உணர்ந்தா தானே நம்மளுக்கு புரிய வருதுங்களவா. அது போல அதுக்கப்புறம் அவங்க அப்ப அந்த சிந்தனையிலிருந்து புலன் கவர்ச்சியிலிருந்து ஐம்புலன் கவர்ச்சியின் மூலமா நம்ம செய்யறது எதுவுமே நம்மளுக்கு ஒத்து வரல அப்படிங்கிற பட்சத்துல அப்பதான் மறுபடியும் யோசிக்கிறாங்க. யோசிச்சு அதுக்கு அடுத்தது பிராணமய கோஷத்துக்கு, அதாவது எண்ணத்தின் அடிப்படையில பாக்குறாங்க. அந்த அளவுல யோசனை பண்ணி பார்த்துட்டு அப்போ இறை வழிபாட்டை மாத்தி அமைக்கிறப்ப சிந்தனையில மாற்றம் பண்ணிக்கிறாங்க. அந்த சிந்தனையில மாற்றம் பண்றப்ப இயற்கை தத்துவத்திற்கான அறிவு நம்மளுக்கு ஓங்குது. அப்படி ஓங்குறப்ப அப்ப உண்மையான அறிவுங்கிறது எது எது சரியான இறை வழிபாடு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. அந்த நிலையில தான் புரிஞ்சுக்கவே முடியுது. அன்னமய கோஷத்துல இருந்து மாறி பிராணமய கோஷம், அதுக்கப்புறம் விஞ்ஞானமய கோஷத்துல என்ன ஏதுங்கிறத நம்ம விளக்கமா புரிஞ்சுக்கிறோம். விளக்கம்னா இறைனா என்ன, இறை வழிபாடுனா என்ன, அதுல இருந்து இறைங்கிற தத்துவத்துல அணுனா என்ன, விண்ண என்ன, எல்லாமே அப்ப விஞ்ஞானமய கோஷத்துல புரியுது. அதுக்கப்புறம் ஆனந்தமய கோஷத்துக்குங்கிற அந்த நிலைக்கு வர்றப்பதான் உலக பற்றுகள் எல்லாம் மூச்சை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், எண்ணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு முதல்லயே நம்ம ஐம்புலன் உணர்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இறுதியா ஆனந்தமய கோஷமான அம்மா இப்ப சொன்னாங்க மோன நிலை பத்தி. அந்த மோன நிலையில தான் நம்மளுக்கு முழுமையான விளக்கமே விளங்க பெறுது. அந்த மோன நிலை கடைசியா சொன்னாங்களவா, 1 மணி நேரம் மோன நிலையில நம்மளுக்கு இறைவன் நமக்கு உணர்த்திய அருளாற்றல்னு கூட சொல்லலாம், அதாவது எண்ணம்னு சொல்லலாம், ஆழமான கருத்துன்னு சொல்லலாம். இதை நம்ம பதிய வச்சுக்கிட்டு வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் அப்ளை பண்ணி வாழ்றப்போ அதுல இருந்து கிடைக்கிற தெளிவு தான் இறை வழிபாடு அப்படிங்கிற அளவுல மகான் இந்த கவியில விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, இறை வழிபாடுங்கிறது தனக்குள்ளேயும் எல்லாவற்றிலையும் இறைநிலையை உணர்ந்த இயற்கை நியதி அதுக்கு ஒத்து அமைஞ்சுக்கிறது தான் இறை வழிபாடுங்கிற சொல்லியிருக்காங்க. அப்ப உயிர் வழிபாடுன்னு சேர்த்து இது ரெண்டும் சேர்ந்ததுதான் மதம்னு சொல்லியிருக்காங்க இந்த வரியில. உயிர் வழிபாடுங்கிறது எல்லா உயிர்களுக்குள்ளேயும் தன்னுக்குள்ளேயும் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் தன்னை பார்க்கிற நிலையும் உணர்ற நிலையும் தான் அறநெறிங்கிற அந்த அறநெறி வாழ்வைத்தான் உயிர் வழிபாடுன்னு சொல்றாங்க. அப்போ தனக்குள்ளேயும் எல்லாவற்றிலையும் இறைநிலையை பார்க்கணும்,
தனக்குள்ள மற்றவங்களையும் மற்றவங்களுக்குள்ள நாமளும் எந்த அளவுக்கு நம்ம ஒன்றி இருக்கிறோம் அப்படிங்கிற அறநெறி வாழ்க்கையை தான் உயிர் வழிபாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் மதம். ஆனா இன்றைய இருக்கிற சூழல்ல மதம்ங்கிற இதை உணர்த்து வந்தவங்க மத குருமார்கள் அவங்கவுங்க உணர்ந்த நிலையில மதங்களை எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த நிலையெல்லாம் மாத்திதான் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் விட்டுட்டு, ஆனா மதம்ங்கிறது இறை வழிபாடு உயிர் வழிபாடு இந்த ரெண்டை நோக்குன பயணம்தான் அப்படிங்கிற உணர்வை வைக்கிறப்பதான் இந்த அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் இப்படிங்கிற படிநிலை எல்லாம் கடந்து விஞ்ஞானமய கோஷம், அதுக்கப்புறம் ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷத்துல தான் முழுமையாக மனிதன் நாம் எதுக்காக இந்த பிறவி எடுத்து வந்திருக்கிறோம், எப்படி வந்திருக்கிறோம், ஏன் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியில நிக்கிறப்பதான் அந்த மோன நிலையில தான் உச்சக்கட்ட பேரான அந்த முழுமை பெறுதலை நோக்கிய பயணம் நடந்துட்டு இருக்கு. அந்த அளவுல இப்போ ஒரு உதாரணத்துக்கு வாழை மரத்தை உரிச்சிட்டே போனோம்னா என்ன இருக்கும்? கடைசியில தண்டு நிற்கும். அப்ப அந்த தண்டு தான் மரமா இல்ல மரம் தான் தண்டாச்சா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டும் சேர்ந்தது தான் வாழை மரம். இதுதான் மரம் தான், பட்டை தான் இருக்க தண்டாச்சு, தண்டு தான் அப்படியே பட்டையை உரிக்க முத்த முத்த மரமாச்சு. அப்போ இது ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிற இது எல்லாமே எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற அளவுல இந்த இடத்துல ராமகிருஷ்ணரோட விளக்கத்துல இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது போலதான் முட்டைகோஸ் சொல்லலாம், வெங்காயம் சொல்லலாம், இது எல்லாமே உரிச்செடுக்க பார்க்குறப்போ ஒண்ணுமே கிடையாது. அப்போ அதுதான் அந்த கோஷங்கள்ல எல்லாம் அடுக்குகளை எல்லாம் கடந்து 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 வர்றப்போ அந்த மோன நிலையை நம்மளால உணர முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாம் கழிச்சிட்டு பார்க்கறப்போ இறுதியா இருப்பது இறைவன் தான். அப்போ இறை வழிபாடுங்கிறது அவரவர் நிலைக்கு ஏற்ப இந்த அடுக்குகளை கடந்து வர்றப்ப நாம பிடிச்சுக்கிற ஒண்ணுதான். நம்ம எந்த நிலையில இருக்கிறோங்கிறத கடந்து ஒன்னொன்னா பார்த்துக்கிட்டே வருவோம். நம்ம எந்தெந்த நிலையெல்லாம் கடந்து வந்திருக்கோங்கிறது நம்மளுக்குள்ள புரிய வரும். அதைத்தான் இந்த இடத்துல சொல்லுவோம் அறிவு நிலைக்கேற்ற இறை வழிபாடுன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. எந்த ஒன்றும் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு அறிவும் இறைநிலையும் ஒன்றாக ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த எந்த ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டோம்னாலும் மற்றொன்றையும் புரிஞ்சுக்கலாம், உடனே நமக்குள்ள வந்துடும் அப்படிங்கிற மௌன நிலையில தான் இந்த நிகழ்வே நம்மளுக்கு உணரப்பெற முடியுமா. அறிவும் இறைநிலையும் ஒண்ணுதான். இதுல எதை ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒண்ணு புரிய வருமா, தானாகவே புரிய வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனதருள் ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன், இன்னும் வேற என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற நிலை எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. இது எல்லாமே மௌன நிலையில தான் கிடைக்கும். அதாவது உணர்ச்சி வயப்பட்ட நிலையெல்லாம் குறைஞ்சு குறைஞ்சு மன அலைச்சூழலை குறைக்கிறப்ப நுண்மான் நுழைப்புலன் அறிவு நம்மளுக்குள்ள ஏற்படும். அப்போ சிந்தனையில ஒரு மாற்றம் ஏற்படும், செயல்ல ஒரு கூர்மையும் செயல்ல ஒரு தெளிவும் கிடைக்கிறப்ப செயல் விளைவு தத்துவத்திற்கு ஏற்ப நம்மளோட விளைவானது தெளிவா இருக்கும். விளைவு தெளிவா வர்றப்ப மன அமைதியும் இந்த இடத்துல கூடவே நம்மளோட நெருங்கி ஒட்டிய அளவுல வரும். அப்ப நம்மளோட வாழ்க்கை வளங்களும் நம்மளுடைய வேலைகளோட கடமைகள்ல தெளிவும் ஒவ்வொரு சூழ்நிலையும் சந்திக்கிறப்ப நாம எடுக்கிற முடிவுகளாகட்டும், சந்திக்கிற மனிதர்களை நம்ம கையாளுற விதமாகட்டும், குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகளாகட்டும், நாம் எல்லாருமே குடும்ப அமைப்புல தான் இருக்கிறோம். அந்த குடும்ப அமைப்புலையும் ஒட்டிய நிலையாகட்டும், இது எல்லாம் சேர்ந்த நிகழ்வுல நாம் எவ்வளவு தெளிவா முடிவெடுக்கிறோம், எந்த நிலையில இந்த கோஷங்கள்ல எந்த நிலையில இருந்து நம்ம கடந்து முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா சொல்லியிருக்கிறாங்க. வாய்ப்பிற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய பாடலுக்கு